என்னிடம் அதிருப்தியுடன் விலகிச் செல்பவர்களுக்கு நல்வாழ்த்துகள். கடவுள் இனியாவது உங்களுக்கு நல்வழிகளை காட்டட்டும். அதிருப்தியுடன் விலகிச் செல்லும் போது இப்போது நீங்கள் செல்லும் பாதைதான் மகத்தானது என்று மகிழ்கிறீர்கள். அது என்னை சற்றே வருத்தப்படுத்துகிறது. நீங்கள் என்னிடம் வரும்போதும் அதையேதான் சொன்னீர்கள் என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்பவில்லை. ஒரு அதிருப்தியுடன் பிரிந்து செல்கிறீர்கள். அதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. உங்களுக்கு நான் தந்த தேநீரில் சற்றே சூடு குறைந்திருந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த தேநீரை அவ்வளவு பிரியத்துடன் நானே தயாரித்தேன் என்பதும் உண்மை. உங்களுக்கு அமர தந்த இருக்கையில் சற்றே ஓரங்கள் கிழிந்திருக்கலாம். ஆனால் அதில் உங்களை ஒரு அரசனைப் போல அமரச் செய்தேன் என்பதை ஏனோ மறந்துவிட்டீர்கள். உங்களுக்கு இட்ட முத்தத்தை நான் சற்று அவசரமாக இட்டு முடித்து விட்டதில் உங்களுக்கு வருத்தம் இருக்கலாம். வாழ்க்கை என்னை ஒரு வேட்டை நாயாக துரத்துகையில் எனக்கு அவ்வளவுதான் நேரம் இருந்தது. ஆனால் அப்போது நான் உங்களை மட்டுமே பரிபூர்ணமாக நினைத்து கொண்டு அந்த முத்தத்தை இட்டேனே தவிர வேறு யாரையும் அல்ல. நான் உங்களுக்கு தந்த பரிசு உங்கள் தகுதிக்கு மிக குறைவானது என்பதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அதை நான் உங்களுக்கு தந்த நாளில் உங்களுக்கு பரிசளிப்பவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் தான் என்னிடம் கூறினீர்கள். ஒரு புதிய காதலை நாடுபவர் ஒரு பழைய காதலை குற்ற உணர்வால் அறமற்று பழித்துரைப்பதைப் போல நீங்களும் என் மீதான குறைகளை அவற்றின் உண்மையான அளவுக்கு மேலாகவே பெரிதாக்கி காட்டுகிறீர்கள். இது தொடர்பாக மிகுந்த தயக்கத்துடன் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நிச்சயமாக நான் உங்களை குறைகளுடன் நடத்தினேன் என்பது உண்மைதான். அதிருப்தியுடன் விலகிச் செல்ல உங்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனால் குறைகளற்ற ஒன்றை அவ்வளவு நிர்பந்திக்கும்படியாக, அந்த குறைகளுக்காக என்னை தண்டிக்கும்படியாக அவ்வளவு நிறைவான ஒன்றை நீங்கள் எனக்கு தந்தீர்களா என்ன? ஒரே ஒரு முறையேனும் அப்படி ஒரு மகத்துவத்தின் ஒளியை எனக்கு காட்டினீர்களா என்ன? அதிருப்திகள் தான் முன்னேற்றத்தின் பாதைகள். நீங்கள் அதில் முன்னேறி செல்லுங்கள். ஆனால் ஒன்று, நான் எவ்வளவு குறைபாடுகளுடன் இருந்தேனோ அதைவிடவும் குறைபாடுடன் நீங்களும் இருந்தீர்கள். ஏனோ உங்களை விட்டு அவ்வாறு அதிருப்தியுடன் செல்ல நான் விரும்பவே இல்லை. மனுஷபுத்திரன்.